விஜய் அவர்களுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப நல்ல நட்பு இருந்தது எங்களுக்குள்ள. பட் இடையில யாரோ ஒருத்தங்க அதை கொஞ்சம் மிஸ்ஸாக பண்ணி விட்டாங்க. பட் அதுக்கப்புறம் நான் பேசின பிறகு இதாகிடுச்சு அப்படின்னு. இப்போ பிறந்தநாள் இன்னைக்கு மெசேஜ் பண்ணேன், பிறந்தநாள் வாழ்த்துக்கிறேன். உடனே தேங்க்ஸ் நான் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு, அவ்வளோதான். அந்த அளவுக்கான இப்போ அவருடைய நிகழ்ச்சி ஒன்று நடந்தது பிறகு நிறைய பேர் உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்டாங்க. அவர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட வந்து நீங்கள் பொலிட்டிக்ஸ்குள்ளே வந்திருக்கக்கூடிய காலகட்டம், அவர் அரசியலுக்கு வரப்போகிறார் என்று பேசப்படுகிற காலகட்டம், இதெல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால இயல்பாகவே அந்த கேள்வி உங்களை நோக்கி வருது. இப்போ ஒரு அரசியல் தலைவராக அல்லது ஒரு அமைச்சராக மாறிய பிறகு உங்களுக்கும் அவருக்குமான உறவு எப்படிப்பட்டது? இல்லை, அவர் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு பிறகு எங்களுடைய வீட்டில் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தார். அப்போது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அவரோட தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப பாராட்டினார் என்ன, அப்பா பயங்கரமாக பண்ணுறப்பா அப்படின்னாரு. சரிண்ணா தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னா. வேறு ஒன்றும் அதை பற்றி பெரிய அரசியல்லாம் நாங்கள் அதை பேசிக்கல.